ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெட்ஸ் வியூ. இன்றைக்கி பொங்கல். ஸோ எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஃபார்ம் வீடியோ கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வரல. ஏன்னா ஆஃபீஸ் ஒர்க்கும் அண்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகியும் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம ஃபார்ம் வீடியோ கண்டிப்பாக போட்டணும்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி ஃபார்முக்குள்ளேயே உள்ள வந்தோம். நான் ஃபார்முக்கு வந்தே ஒரு வாரம் ஆச்சு. நம்ம பஜ்ஜீஸோட சிக்ஸை பற்றி ஆல்ரெடி ஒரு அப்டேட் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். பார்க்கலன்னா லிங்க் இங்கே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி அந்த சிக்ஸ் எல்லாம் எந்த மாதிரி கண்டிஷனுக்கு க்ரோத் ஆகிருக்கா என்னென்னு பார்க்கலாம். ஆஃப்ரிக்கன்ஸுக்கு பாட்டெல்லாம் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாட்டு மாற்றியாச்சு. ஸோ இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு பேரை செக் பண்ண பார்க்கலாம். நம்மளோட பஜ்ஜீஸ் ஃபஸ்ட் பேர் டோர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேர் தான். இந்த பேர் நமக்கு எப்பவுமே 6 சிக் கிடைக்கும். இந்த ஒய்லட் கலர் ஸ்பேங்கிள். போன டைம் இதே மாதிரி 6 சிக் கிடச்சிது. ஆனால் என்ன ஆச்சுன்னா லாஸ்ட் நேரத்தில் ஒரே ஒரு சிக்கு தான் இருந்துச்சு. பாக்கி 5 சிக்கு இறந்துருச்சு. இந்த டைம் என்ன மாதிரி எப்படி இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குதுன்னு தெரில. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் இந்த டைமும் 6 சிக்கு தான் வச்சுது. ஃபீமேல் வெளியே உட்காந்துருக்கு. மேல் அந்த சைடு இருக்குது. நம்ம போனோம்னா பாட்டுக்குள்ளே போயிடும். எடுத்து பார்ப்போம். இந்த டைமும் 1 2 3 4 5 சிக்கு இருக்குது. உங்களுக்கு லைட்டு போட்டு நான் காமிக்கிறேன். லைட் வெளிச்சத்தை நல்லாவே தெரியும். இருங்க ஒரு நிமிஷம், லைட் போட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு டல்லாக தெரியும். லைட் போட்டு காமிச்சா நல்லாவே தெரியும். ஒரே நிமிஷம் லைட் பண்ணி போடலாம். போட்டுட்டேன். பார்த்தீங்களா, 1 2 3 ஸ்பேங்கிள், ஒரு நான் ரெட் ஐ டபுள் ஃபேக்டர் நினச்சேன், பட் அது ரெட் ஐ அண்ட் ஒரு நார்மல். ஓகே. சில பேர் கேட்டாங்க, லவ் பேர்ட்ஸ் உள்ளே குஞ்சு இருக்கும்போதே எக்கு வைக்குது அப்படின்னு. எனக்கு இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நல்ல பெரிய கண்டிஷனே ஆயிடுச்சு. ஆனாலும் உள்ள எக்கு வச்சுருக்கு அதோட ஃபீமேல். என்ன பண்ணுறது, ஆனாலும் சில நேரங்களில் எனக்கு எல்லா டைமும் இந்த மாதிரி தான் இந்த பேர் வைக்குது. சில நேரங்களில் அது குஞ்சு பறிக்கும், சில நேரங்களில் குஞ்சு பறிக்காமல் போகுது. அது நம்மளோட லக்கு தான் சொல்லணும். இது ஒரு நல்ல பேர் என்ன கேட்டால். ஏன்னா எல்லா டைமும் எனக்கு 6 சிக்கு கிடச்சிருது. இதுலேயே எனக்கு ஒரு சிக்கு 100 வச்சாலே 600 இந்த சிக்கிலே கிடச்சிரும். இந்த பேர்லேயே கிடச்சிரும். நல்ல பேர். நான் ஹோல்டு பண்ணி தான் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது மூலிமா நான் 5 கிலச்சோ 4 கிலச்சோ எடுத்துட்டேன். ஹோல்டில் தான் இருக்குது. கொடுக்க மாட்டேன். சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் போஸ்ட் போடுவேன். நீங்கள் வேணுன்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்னோடய ஃபேவரட் கலர் க்ரீன். அந்த க்ரீனும் அந்த ஃபீமேல் வந்து ஒரு மாதிரி ஆலிவ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ப்ளூ கலர் ஆலிவ். இது வந்து க்ரீன் ஆப்லைனு. ஃபீமேல் உள்ளே இருக்குது. எடுப்போம். ஆக்சுவலாக நானே கேமரா பிடிச்சி நான் வீடியோ எடுக்கிறனால தான் என்னால் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் ஷேக்காக ஆகும். ஸோ அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் ஒருத்தன் தான் வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கேன், கூட இந்த வாய்ஸ் ஓவரும் கொடுக்கணும். அதனால் கரெக்டாக வரமாட்டேங்குது. அந்த கம்பியெல்லாம் ஒரே கையில் ஃபோனையும் வச்சுட்டு இன்னொரு கையில் அந்த கம்பியையும் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ ஷேக்காக எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, ஃபீமேல் அதுதான் ஃபீமேல். உட்காந்துருக்க பெருசு தான் ஃபீமேல். உள்ள 1 2 3 இதில் 5 சிக்கு இருக்குது. அதில் 2 ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளூ கலர் ஆப்லைனு, இன்னொன்று க்ரீன் கலர். இந்த மாதிரி க்ரீன் கலர் நம்மகிட்ட இருக்குது ஆல்ரெடி ஒன்று. நெக்ஸ்ட்டு நம்மளோட ஒயிட் இல்லை இது ரெயின்போ ஸ்பேங்கிள். ஆல்ரெடி நமக்கு ரெயின்போ ஸ்பேங்கிள் கிடச்சதில்ல ஒரு பேர். அந்த பேர் தான் சிக்கு வச்சுருக்கு. எக்கு வச்சுருந்துச்சி. போன டைம் எக்கு வச்சுருந்துச்சி. இந்த டைம் அது எக்கு கருவாக இருக்கும். சிக்கு வந்திருக்கும். இந்த கண்டிஷனில் தான் இருக்கும். சிக்கு வந்துருச்சு வெளியே. 1 2 3 4 5 சிக்கு இருக்குது. சிக்கு வெளியே வந்துருச்சு. ஓகே, இது ஒரு ஒயிட் கலர் நார்மலும் அண்ட் ஒயிட் கலர் ரெட் ஐ.
இதையும் பேர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். இதில் போன டைம் எனக்கு ஒரு 3 பீஸோ 4 பீஸோ சிக் கிடச்சிது. எல்லாமே ஒயிட் சீரீஸாக தான் கிடச்சிது. இந்த டைம் எந்த மாதிரின்னு தெரில. ஏன்னா போட்டிருக்க ரெண்டுமே ஒயிட் கலரு. ஸோ ஒயிட் கலர் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைம் எவ்வளோ சிக் இருக்குன்னு தெரில. அதே மாதிரி 1 2 3 4 சிக்கு தான் இருக்குது. 5 சிக்கு இருக்குது இந்த டைம். 5 சிக்கு இருக்குது. பட் ஒயிட் கலரில் தான் கிடைக்கும். அண்ட் இது வந்து க்ரீன் கலர் ஸ்பேங்கிள். இந்த ஸ்பேங்கிள் வந்து கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 5-6 மாதமாக இருக்குது. நல்ல பேர். மேல் நல்லாவே சூப்பர் கலர் இருக்கும். ஃபீமேல் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். நானும் மேலே டிபெண்ட் பண்ணி தான் கலர் வரும் பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் மேலே டிபெண்ட் பண்ணி கலரே வரல. ஃபீமேல் டிபெண்ட் பண்ணி தான் கலர் வந்திருக்கு. ஃபீமேல் உள்ளே இருக்குது. 1 2 3 சிக் இருக்குது. மேல் சூப்பர் கலராக இருக்கும். மேலே போகிறது கலர் வரவே மாட்டேங்குது. எல்லாமே ஃபீமேல் மாதிரி தான் இருக்குது. ஃபீமேலுக்கு மார்க்கிங் கம்மியாக தான் இருக்குது. அண்டு இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபேலோ பஜ்ஜி ஒன்று இருந்துச்சு. அது ஃபுல் ஃபேலோ பஜ்ஜிஸ் கிடையாது. லைட்டாக தான் மார்க்கிங் இருக்கும். கண்ணு ரெட் ஐ. பட் வந்து மார்க்கிங் வந்து தலையில் கொஞ்சம் மார்க்கிங்கு, ஃபெதர்ஸில் கொஞ்சம் மார்க்கிங் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நார்மல் கூட பேர் பண்ணிட்டேன். நார்மல் இன்கேஸ் நார்மலோட மார்க்கிங்லேயும் அண்டு கண்ணு ரெட் ஐலேயும் ஒரு ஏதாவது பேர் கிடைக்கிறக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அது கூட பேர் பண்ணிட்டேன். அதோட சிக்ஸ் எத்தனை இருக்குன்னா கிட்டத்தட்ட 1 2 3 4 சிக்கனுமோ இருந்துச்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லோரும் மூடின்னு கேட்டீங்க, வெறும் டைல்ஸ் கல் தான் அது. தென் நம்ம ஃபின்ச்சஸுக்கு எக்கு வச்சிருச்சு. நம்ம 2 பாட்டு மாட்டி வச்சோம். உள்ளே வந்து 2 மேலு 3 ஃபீமேல் இருக்குது. இன்னொரு மேல் வந்து வாங்கணும். அது எப்போ வாங்குறதுனே தெரில. டைம் வேறு கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு மேல் வாங்கி அதை பேர் பண்ணணும் ஒரு ஃபீமேலோட. இதில் மேல் அடையில் இருக்குது. எப்போவுமே காலையிலலாம் மேல் அடையில் இருக்கும். ஈவினிங் நைட்டெல்லாம் ஃபீமேல் அடையில் இருக்கும். இப்போ மேல் உட்காண்ட்ருக்காங்க. அதனால் எக் எத்தனை வச்சுருக்கு, இந்த மாதிரி சிக்கு இருக்கா என்னன்னு தெரில. இந்த மேலே இப்போ வெளியே அனுப்பிவிட்டால் தான் உள்ளே சிக்கு இருக்குது என்னன்னு தெரியும். நம்ம அப்படியே அதை தூக்கி உள்ளே வச்சா தான் மேல் இந்த கூண்டுக்குள்ளே வச்சா கூண்டுக்குள்ளே போயிடும். இன்கேஸ் இது நான் வெளியே வச்சுருக்கேன். இப்படி வச்சுருந்தா மேல் பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மெதுவாக எடுத்து அப்படியே உள்ளே வச்சுருவோம். அப்போ தான் மேல் போகும். மேல் போனதுக்கப்புறம் போயிடுச்சு மேல். இப்போ வந்து எக்கு 1 2 3 5 எக்கு வச்சுருக்கு. ஒரு சிக்கு இருக்குது. சிக்கு கருவாய் வெளியே வந்துருச்சு. பாக்கி 5 எக்கில் கருவாய்க்கு என்னன்னு தெரில. ஆக்சுவலாக என்னென்னா 2 ஃபீமேல் 3 ஃபீமேல் இருக்கிறனால ஒரே பாட்டிலே 2 ஃபீமேல் உள்ளே போய் எக்கு வைக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 5 எக்கு 6 எக்குலாம் அங்கே உள்ளே இருக்குது போல். இன்னொரு சைடும் ஒரு பாட்டு வச்சுருக்கேன். அந்த பாட்டில் பாருங்கள் எக்கை தள்ளி விட்ருக்கு. 3 எக்கு உள்ளே வச்சுருக்கு. வச்சு அது கூட சண்டே தான் போட்டிருக்கும் போல். எக்கை தள்ளி விட்டு உடச்சிருச்சு. நான் அதனால் என்ன பண்ணுறேன், இதை ஃபுல்லுமே எடுத்து வெளியே வீசிடலாம். ஏன்னா உள்ளேயே இருந்துச்சுன்னா ஒரு ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். அதனால் எடுத்து வெளியே வீசிடலாம். லாஸ்ட் எண்டு வரும். அந்த குப்பையை அப்படியே சரித்து பார்த்தா அத்தனை பூச்சி இருக்குது அந்த இதில். அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் தள்ளி விட்டு க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஃபின்ச்சஸும் சரி, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் இந்த மாதிரி நெஸ்டிங் மெட்டீரியல் கொண்டு வந்து வைக்கிற பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பூச்சி வரும். ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அதை ஃபுல்லுமே கிளியர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டைம் அடுத்த கிளச்சுக்கு வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாட்டை வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது மூலிமா நோய் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய பூச்சியாக இருக்குது. அந்த இது வந்து நான் ஹோல்டு பண்ணியிருக்கேன் பஜ்ஜீஸு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஹோல்டு பண்ணியிருக்கேன்னு. பட் வந்து இதில் நான் அந்த ப்ளூ கலர் ஸ்பேங்கில் அந்த ரெயின்போ ஸ்பேங்கில் மட்டும்தான் ஹோல்டு பண்ண போகிறேன். பாக்கி நார்மல் ரெட் ஐ டபுள் ஃபேக்டர் எல்லாத்தையும் இப்போ வர சிக்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக தான் சேல் பண்ணுவேன். அந்த ப்ளூ அந்த ரெயின்போ ஸ்பேங்கிலே ஹோல்டு பண்ணி பேர் பண்ண போகிறேன். ஏன்னா ஒன்று ஃபீமேல் ஒன்று மேல் பார்த்தாலே தெரியுது, கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் அது ரெண்டையும் நான் பேர் பண்ணி ப்ரீடிங் பண்ண போகிறேன். அது 2 மற்ற எல்லாத்தையும் நான் சேல் பண்ணிடுவேன். நார்மலும் டபுள் ஃபேக்டர் ரெட் எல்லாத்தையும் சேல் பண்ணிடுவேன். அந்த ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸுக்கு பாட்டு வச்சுட்டேன்னு சொன்னேன். ஒரு 3 பேருக்கு மட்டும் பாட்டு வச்சுருக்கேன். பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த கம்பியை கட் பண்ணணும். நாளைக்கு லீவ் தான். அந்த கம்பியை ஃபுல்லும் கட் பண்ணிவிட்டு பாட்டு வைக்கணும், பாட்டு மாற்றணும். இந்த 3 பேருக்கான பாட்டில் என்ன ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரில.
ஆனால் எக்கு வச்சுருந்துச்சு ஆல்ரெடி. இப்போ சிக்காக இருக்கா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஓகே, 1 2 5 சிக்கு, 5 எக்கு, 1 சிக்கு. ஓகே, 6 எக்கு இருக்குது, 1 சிக்கு இருக்குது. இதில் எது கருவாயிடுச்சு, எத்தனை கருவாய்க்கு எத்தனை கருவாக்காமல் இருக்குன்னு தெரில. பட் 1 சிக்கு கிடச்சிருக்கு, அதுவே பெரிய விஷயம். நல்லபடியாக காப்பாற்றி. ஏன்னா போன டைம் எனக்கு ரொம்ப அடி வாங்கிச்சு. எல்லா ஆஃப்ரிக்கன் சிக்ஸும் இறந்துருச்சு, 2 தான் கிடச்சிது. இந்த டைம் நல்லபடியாக காப்பாற்றி கிடச்சிதுன்னா பரவாயில்ல. மேல் ஃபீமேல் ரெண்டுமே வெளியே தான் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். மேலுக்கு அந்த ஃபெதரில் நல்லா அடி விழுந்துருக்கும், கடிச்சு வைக்கும். ஃபீமேல் அங்கே இருக்குது, இதுதான் மேல் ஃபீமேல். அண்ட் மேலே அதே மாதிரி ஆஃப்ரிக்கன்ஸ் இன்னொன்று போட்டிருக்கேன். ஷேர் எடுத்து போட்டால் 2 மேல் வெளியே இருக்குது, ஃபீமேல் பாட்டுக்குள்ளே இருக்கும் போல். மெதுவாக எடுக்கணும், இல்லாட்டி அது வெளியே வந்து பறந்துடும். ஓகே, உள்ளே போயிடுச்சு. எக்கு வச்சுருக்கு, இதுலேயும் 6 எக்கு இதுலேயும் வச்சுருக்கு. ஐ திங்க் எல்லாமே கருவாயிர மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கும் 2 நாளுக்குள்ளே எக்கு வெளியே சிக்கு வெளியே வந்துடும். இது 2 தான் பேர். நம்மளோட ஃபேவரட்டான க்ரீன் ஃபிஷ்ஷரை பற்றி பார்க்கலாம். அது என்ன ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அதுக்கும் பாட்டு தான் வச்சேன். பாக்ஸில் அதில் ரிசல்ட் சொதப்புதுன்னு சொல்லி பாட்டு எடுத்து வச்சிட்டேன். அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இந்த மாதிரி இருக்குன்னு. நெஸ்டிங் மெட்டீரியல் அந்த குதிரை மசாலா அதுவே தூக்கிட்டு வச்சது. நான் வேறு எதுவுமே கொடுக்கல இந்த டைம். நெஸ்டிங் மெட்டீரியல் குதிரை மசாலா மட்டும் தான் கொடுத்தேன். இதுவே போயிடுச்சு, மேல் ஃபீமேல் வந்து வெளியே வந்துருச்சு. இதுவும் எக்கு வச்சுருக்கு, 4 எக்கு இப்போ இருக்குது. ஓகே, ஒவ்வொரு டைம் கலர் சிக்கு தான் கிடைக்கும். இந்த டைம் எந்த மாதிரி சிக்கு கிடைக்குன்னு தெரில, பார்க்கலாம். அண்ட் இதுதான் ஆரஞ்சு ஃபேஸ் ஸ்ப்ளிட்டு. இதுக்கு தான் பேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ஒரு டைமாச்சும் ஆரஞ்சு ஃபேஸ் கிடைக்கும் பற்றி தான் பிளான் பண்ணேன். இனியும் ஒன்றும் ஆரஞ்சு ஃபேஸ் கிடைக்கல. 2 டைம் தான் கரு வச்சு எக்கு வச்சுருக்கதும். இது வந்து போன டைம் சொதப்பி விட்டது. 5 எக்கு 6 எக்கு வச்சு 6மே கருவாச்சு. பட் 1 சிக்கும் கூட வெளியே வரல. எனக்கு தெரிஞ்சு இது மேல் ஃபீமேல் டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் எக்கு கருவாகுது, கண்டிப்பாக மேல் ஃபீமேலாக தான் இருக்கும். நான் ஃபீமேல் 2மே ஃபீமேலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எக்கு கருவானதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு 2மே மேல் ஃபீமேல் தான். இதில் போன டைம் 1 சிக்கு கிடச்சிது, இந்த டைம் எக்கு வச்சுருக்காங்க. 4 எக்கு 5 எக்கு இருக்குது, எக்கு வச்சுருக்காங்க இந்த டைமு. இந்த டைம் எத்தனை சிக்கு கிடைக்கும், எத்தனை எக்கு கருவாகுன்னு தெரில. அண்ட் லாஸ்ட்டாக நம்ம க்ரீன் ஃபிஷ் இருக்குது, அதுவும் பேர் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ வீடியோ உங்களுக்கு புரிஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெட்விஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.